Hare Hare, Hare Rama Hare Rama, Rama Rama Hare Hare, Hare Krishna Hare Krishna, Krishna Krishna Hare Hare, Hare Rama Hare Rama, Rama Rama Hare Hare, Hare Krishna Hare Krishna, Krishna Krishna Hare Hare, Hare Krishna. Hare Krishna. Hare Krishna Hare Setu Krishna Mataji. Kamla Mataji. Hare Krishna Mataji, Hare Krishna. Hare Krishna Mataji, Pranam Mataji. Hare Krishna Sedlakshmi Mataji. Hare Krishna Mataji, Mangala Mataji, Hare Krishna. Hare Krishna எல்லாருக்கும் Hare Krishna. Hare Krishna Kamla Mataji. லைவ் போயாச்சு. Okay, fine. ஓகே பாத்துங்க. Thank you. Yeah, பண்ணிடுறேன். மத்தாஜி ஸ்டார்ட் பண்ற மாதிரி நீங்க சொன்னீங்கன்னா ஸ்டார்ட் பண்ணுங்க மாதாஜி. ஹரி கிருஷ்ணா. ஸ்ரீ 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 ராதா கோவிந்தர பிரார்த்தனை செய்து இந்த காலை பொழுதில் உங்களை அனைவரையும் வரவேற்கின்றேன். எனது கீழே காலை வணக்கத்தை சொல்லி உங்களை இது வரவேற்கிறேன். ஸோ இப்போ நம்ம ஒரு சின்ன பிரணந்தியோட நம்மளுடைய 16வது நாளான அத்தியாயத்தை நம்ம ஆரம்பிக்க போறோம். இந்த பிரணந்தியை சொல்லிக்கிறேன். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனசலாகயா சக்ஷுருன்மிலிதம் யேன தஸ்மை ஸ்ரீ குரவே நமः. ஸ்ரீ சைத்தன்ய மனோபீஷ்டம் ஸ்தாபிதம் யேன பூதலே ஸ்வயம் ரூப கதா மஹ்யம் ததாதி ஸ்வபதாந்திஹம் வந்தேஹம் ஸ்ரீ குரு ஸ்ரீயுதபதகமலம் ஸ்ரீ குருன் வைஷ்ணவாம் ச ஸ்ரீ ரூபம் ஜாக்ரஜாதம் சககண ரகுநாதான்விதம் தம் சஜீவம் சாத்வைதம் சாவதூதம் பரிஜன சகிதம் ஸ்ரீ கிருஷ்ண சைதன்ய தேவம் ஸ்ரீ ராதா கிருஷ்ண பாதான் சககண லலிதா ஸ்ரீ விஷாகான்விதாம் ச. हे कृष्णा करुणा सिंधु दीनबंधो जगद्पदे गोपेश गोपिका कांता राधा कांत नमस्तुते. तप्त कांजन गौरांगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छा कल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. नमो ब्रह्मण्य देवाय को ब्रह्मणहिताय च जगच्चिताय कृष्णाय गोविन्दाय नमो नमः. नमो महावदन्याय कृष्ण प्रेम प्रदायते कृष्णाय कृष्ण चैतन्य नामिने गौरदिशे नमः. गुरवे गौरचन्द्राय राधिकायै तदालये कृष्णाय कृष्ण भक्ताय तद्भक्ताय नमो नमः. नमः ओं विष्णुपादाय कृष्ण पृष्ठाय भूतले श्रीमदे भक्ति वेदांत स्वामिन् इति नामिने. नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्चात्य देशधारिणे. पंचतत्वात्मकं कृष्णं भक्तरूपस्वरूपकं भक्ता अवतारं भक्ताख्यं नमामि भक्तशक्तिगं. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंद. எல்லாரும் சொல்லுங்க. ஹரே மூணு சொல்லுங்க. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா கிருஷ்ணா ஹரே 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 ஹரே
ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா கிருஷ்ண ஹரே ஹரே ஹரே, ஹரே, ஹரே ஹரே ராம ராம ஹரே ஹரே ராம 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 ஹரே ஹரே ஹரே, ஹரே, ஹரே ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா கிருஷ்ணா கிருஷ்ண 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 கிருஷ்ணா கிருஷ்ண ஹரே ஹரே ஹரே, ஹரே, ஹரே ஹரே ராம ராம ஹரே ஹரே ராம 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 ஹரே ஹரே ஹரே. ஹரே. மீண்டும் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன் பக்தர்களுக்கு. ஹரே கிருஷ்ணா. நம்ம 18வது நாள்ல 16வது நாள்ல நம்ம 16வது சாப்டர் படிக்க போறோம். அந்த சாப்டர் என்னென்றா தெய்வீக மற்றும் அசுர குணங்கள் நம்ம படிக்க போறோம். அசுர குணங்களின் இயல்புகள். இப்ப அதுக்கு முன்னாடி நேற்று படிச்சதை பற்றி ஒரு சின்ன ரீகேப் பார்த்துடலாம். நேற்று நம்ம புருஷோத்தமருடைய யோகத்தை பத்தி படிச்சோம். புருஷோத்தமரான புருஷர்களில் மிகவும் உத்தமானவர் பகவான் கிருஷ்ணருங்கிறத நம்ம பார்த்தோம். நேற்று அவர் தான் இந்த இதெல்லாம் சொல்லி ரொம்ப அழகா நமக்கு சொல்லியிருந்தாரு. இந்த இதுல இருந்து எப்படி நம்ம விடுபட்டு அவரே நமக்கு சொல்றாரு அவர் எப்படி இருந்தார், அவருடைய இயல்புகளை பற்றியும், அவர் நமக்கு எப்படி நம்மளை காப்பாத்துறாரு, நம்ம எப்படி சரணாகதி அடையணும் அப்படிங்கறத ரொம்ப அழகா அவர் சொன்னிருந்தாரு. ஒரு ஆலமரத்தை உதாரணமாக வைத்து, ஒரு ஆலமரம் ஒரு நீர்ல இருக்கும்போது அதனுடைய பிம்பம் தலைகீழா தெரியும். அதாவது ஆக்சுவலா வேர் கீழே இருக்கணும், பட் அந்த பிரதிபலிப்புங்கிறதுனால வேர்கள் மேலையும் கீழே கிளைகள், உபகிளைகள், வேறு பழங்கள், கனி எல்லாமே அது இருக்குது. ஒவ்வொன்றுக்கும் ஒரு உதாரணம் சொல்கின்றார் அவரு. மேல இருக்கிறது பிரம்மலோகம், அதுக்கு அடுத்து அடுத்தடுத்து நம்மளுடைய கர்ம வினைகள், புலன்கள் அனைத்தும் பற்றி சொல்றாங்க. எல்லாம் டவுன்வர்ட்ஸ்ல வர்றது எல்லாமே நம்ம ரசோகுணம் தமோ குணத்தை குறிக்கும். மேல சத்துவ குணத்துல இருந்தாதான் நம்ம பிரம்மலோகத்துக்கு போக முடியும். அப்படின்னு நமக்கு அந்த 3 விதமான ஜடங்களான சத்துவகுணம், தமோ குணம், ரஜோகுணம், இதனால நம்ம எப்படி அதனாலதான் இந்த வாழ்க்கையில மாய வாழ்க்கையில பட்டு நம்ம ரொம்ப கஷ்டப்படுறோங்கிறத கவனிச்சு. மொத்தமே இதுதான் நம்ம வாழ்க்கை. ஜீவாத்மா கலங்கப்பட்டிருக்கு. அந்த கலங்கத்திலிருந்து எப்படி பகவான்கிட்ட போய் சேருங்கிறதா நேத்துடைய சாப்டர் நமக்கு. அப்ப அவர் புருஷோத்தம ஜீவன்ல 2 விதமான ஜீவாத்மாக்களை சொல்றாங்க. ஒண்ணு ஷரம், இன்னொன்னு அஷரம். ஷரம் என்பது வீழ்ச்சி அடையக்கூடியவர்கள். அஷரம் என்பவர்கள் வீழ்ச்சி இல்லாதவர்கள், அவங்க முக்தி அடைஞ்சவங்க. அதை பத்தி சொன்னாரு. அப்புறம் பகவான் நம்மளுடைய இதயத்துல இருக்கிறாரு. அவரே வேதத்துக்கு ஏற்றியவரும், வேதத்தை ஏற்றியவரும் அவரே, வேதமும் அவரே, அறிந்தவரும் அவரே. ஞானத்தின் இது. சோ அவருடைய கிருபையாலதான் நமக்கு ஞானம் கிடைக்குது, அறிவு கிடைக்குது, மறதி கிடைக்குது, எல்லாமே மற்றும் அவரிடமிருந்துதான் நமக்கு வந்தது. அப்புறம் நம்ம எப்படி அவரிடம், அப்புறம் அவர் மக்கள் மேல இறக்கம் கொண்டு நமக்கு அந்த சூரிய ஒளியை கொடுக்கிறாரு, சந்திர ஒளியை கொடுக்கிறாரு. சூரியனால நமக்கு என்னென்ன கிடைக்குது, அந்த நெருப்புனால அவர் உள்ளேயே இருக்கிறாரு. அந்த நெருப்பு மாதிரி ஜுவாலியா இருந்து பகவானே நம்ம உடலுக்குள்ள இருக்காரு. ஏன்னா நம்ம சாப்பிடுற சாப்பாடு அந்த நெருப்பு ரூபத்துல இருக்கிறதுனாலதான் நமக்கு ஜீரணம் ஆகுது. அது அடுத்து சந்திர ஒளியாகவும் இருக்கிறாரு. சந்திர ஒளியாக இருந்து நமக்கு என்ன கொடுக்கிறாரு, காய்கறிகள் எல்லாம் கொடுக்கறாங்க. அதுல நல்லா ரசம் நிறைந்தது. இதெல்லாம் நம்ம சாப்பிட்டு அவருடைய கருணையாலதான் நமக்கு இந்த பூலகத்துல எல்லாமே கிடைக்கிறது. இப்படி எல்லாம் இருக்கும்போது நம்ம இருந்தாலும் நம்ம அவ்வளவு நமக்கு பண்றாரு. ஆனா நம்ம அவரை நினைக்கிறோமா? இல்ல. அவரை நினைக்காதனாலதான் அந்த பூமியில கஷ்டப்படுறோம். அதனால வேதம் என்ன சொல்லுது, ஒரு நல்ல வழியை வேதத்துல நம்ம நல்ல வழிகளை பின்பற்றுறோம். அப்படி பின்பற்றும் போது நம்ம ஞானத்தை அடைகிறோம். சோ இந்த முக்கியமான மெயினான இது என்னன்னா, இந்த பற்றில இருந்து பற்றற்ற நிலைக்கு வரணும். ஞானம் என்ற ஒரு கோடாலியை வச்சு நம்ம மொத்தமா கட் பண்ணாதான் நம்ம ஃபுல்லி நம்ம ரிலீஃப், விடுதலை அடைவோம் அப்படிங்கிறத பார்த்தோம். சோ அதுக்கு என்ன பண்ணணும், நம்ம தினம் நம்ம அந்த பற்றில இருந்து போறதுக்கு, பற்றற்ற நிலைக்கு, இறைவனோட கிருஷ்ண உணர்வுல வரணும்னா நம்ம ஒரே வழி, நமக்கு ஈஸியான வழி என்னது, மகாமந்திரம் சொல்லணும், நம்ம சீடர்களுடைய வழியை பின்பற்றணும், சட் சங்கத்தோட நம்ம கலந்து தெய்வீக ஆன்மீக உணர்வுல நம்ம வரணுங்கிறது நேற்றைய சாப்டருடைய ஒரு சின்ன சுருக்கம். இன்னைக்கு நம்ம ஆரம்பிக்கலாம் 16வது சாப்டர். பிரபுஜி ஸ்லைடு. பிரபுஜி. இன்னைக்கு ஓம் ஓம் ஸ்ரீ பரமாத்மனே நமः. அத षोडशोऽध्यायः.
தெய்வ அசூர சம்பதி விவாக யோக. இப்ப வந்து நம்ம கிட்ட வந்து தெய்வீக உணர்வுன்னு இருக்குது, அடுத்து வந்து அசுரர்கள் குணங்கள் இருக்கு. நம்ம கிட்ட தெய்வமான நல்ல கடவுளோட இது மாதிரி இருக்குது. சோ நீங்க வந்து இப்ப வந்து உங்கள் பாதை எது? நீங்க என்ன எதை தேர்ந்தெடுக்க போறீங்க? தெய்வீக வழியை தேர்ந்தெடுக்க போறீங்களா இல்ல அசுர குண பாதையை தேர்ந்தெடுப்பது நம்மளோட கையில தான் இருக்குது. இப்ப வந்து மனிதர்கள் வந்து கலவையான குணங்களுடன் பிறக்கிறார்கள். ஆனா நமது தேர்வுகள் நமது விதியை தீர்மானிக்கின்றன. இந்த உலகம் நம்ம என்ன செய்யறோம், நம்ம பிறந்த உடனே நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், இந்த பூமிக்கு வந்த உடனே நம்ம 3 குணங்களால நம்ம வந்து ஒரு சங்கிலி மாதிரி பிணைக்கப்பட்டிருக்கோம். இதுல இருந்து விடுதலை பெறுவது நம்ம கையில தான் இருக்கு. விதியை வந்து நம்ம தான் தேர்ந்தெடுக்கணும். நல்ல வழியில போகணுமா கெட்ட வழியில போகுமான்னு டிசைட் பண்றது நம்ம கையில தான் இருக்கு. பாருங்க, இந்த பக்கம் ஒரு கோயில் இருக்குது, இந்த பக்கம் ஒரே பௌதீக நிறைஞ்ச உலகம் மாதிரி ஒரே புகையா அது இதுமா கசக்கதான் இருக்குது. சோ நம்ம தான் தேர்ந்தெடுக்கணும். விடுதலைக்கான வழி வந்து நம்ம வந்து ஆன்மீகத்துல போகும்போது பாத்தீங்களா, கோயிலுக்கெல்லாம் போனோம்னாக்க நம்ம வந்து நல்ல இதுல உணர்வுல வருவோம், ஆன்மீக உணர்வுல வருவோம். சோ அந்த ஆன்மீக உணர்வுல தெய்வ வழியில காட்டுப்படி தெய்வ குணத்தோட நம்ம தெய்வ குணம் இருந்தாதான் நம்ம பெரும்பாலும் கோவிலுக்கு போவோம். நாஸ்தியில இருந்தா போக மாட்டோம். நமக்கு அந்த பண்பு இருக்குது. அதனால நம்ம என்ன செய்யணும், நமக்கு விடுதலைக்கான வழி என்னது, தெய்வீக வழியில போகணும். இப்படி இந்த காமிச்சிருக்கு பாருங்க, கோயிலுக்கு போனா நமக்கு விடுதலைக்கான வழி இல்ல, நான் இப்படிதான் போவேன் அப்படின்னு சொல்லிட்டு ரஜோகுணத்துல சத்துவ குணத்துல போனா நம்ம விடுதலைக்கான வழி கிடைக்கும். சத்துவ குணம், தென் அதுக்கப்புறம் சுத்த சத்துவம், இதுல போனா நம்ம வந்து தெய்வீக போய் பகவான் கிட்ட அழைக்க போகலாம். வந்த வழிங்கிறது ரஜோகுணம் தமோ குணத்தை பின்பற்றி போனோம்னா நம்ம வந்து எங்க போவோம், திருப்பி இந்த பூமிக்கு வருவோம், இல்லாட்டி ரொம்ப கீழ்நிலையான நரகலோகத்துக்கு போவோம், இல்லாட்டி விலங்குகளுக்கு. இதைத்தான் நம்ம போகணும். சோ அப்ப நம்ம என்னது எதை சாய்ஸ் பண்ணணும், சாய்ஸ் நம்மளோடது என்னது, தெய்வீக அந்த தெய்வீக வழியில நமக்கு விடுதலைக்கான வழியை வந்து பின்பற்றணும். நெக்ஸ்ட் பிரபுஜி. பயமின்மை என்பது நமக்கு வந்து மொத்தம் 26 பண்புகள், நமக்கு தெய்வீக குணங்கள் வந்து மொத்தம் 26 இருக்குது. அதுல ஃபர்ஸ்ட் வந்து என்னதுன்னா தெய்வீக குணம் தான் ஃபர்ஸ்ட். அப்ப அதுல வந்து பயமின்மை, அபயம், பயம் இல்லாம இருக்கணும். எப்ப நம்ம பயம் இல்லாம இருப்போம், இறைவனை பற்றிய சிந்தனைய இருந்தோம்னா, எப்பவும் அவருடைய சிந்தனையில இருந்தோம்னா நமக்கு அந்த மரண பயங்கிறது ஒரு பயம் கூட கிடையாது. இங்கிட்டு பாருங்க, இங்கிட்டு வந்து பரீட்சித் மகாராஜா இருக்கிறாரு, இந்த பக்கத்துல யார் இருக்காரு, கம்சன் இருக்காரு. கம்சனை பத்தி எல்லாத்துக்கும் உங்களுக்கு பரீட்சித் மகாராஜா பத்தி உங்களுக்கு யாருக்காவது தெரியுமா, அவர் யாருன்னு தெரியுமா? அர்ஜுனனுடைய பேரன், அபிமன்யோட பையன் தான் அவரு தான் பரீட்சித் மகாராஜா. இவரு ரொம்ப நல்ல ஒரு அரசர், ரொம்ப ரொம்ப நல்ல அரசர். இப்ப அவரு காட்டுக்கு இது வந்து கம்சனை பத்தி தெரியும், கிருஷ்ணரோட தாய் மாமா. அவன் வந்து ஒரு அசுரன். இவர் பரிசுத்தமா எந்த நேரம் தெய்வீக இதுல இருப்பாரு. ஒரு தடவை ஒரு சின்ன கதை, குட்டி கதை, ஏன்னா இது ரொம்ப லாங்கு, நம்ம உங்களுக்கு ரொம்ப ஷார்ட்டா சொல்றேன், ஏன்னா நமக்கு டைம் ரொம்ப இல்லை. சோ அப்ப வந்து ஒரு தடவை பரீட்சித் மகாராஜா வந்து காட்டுக்கு போவாரு. காட்டுக்கு போகும்போது அவர்களோட ஆளுங்களும் அங்கிட்டு இங்கிட்டு போயிட்டாங்க. இவருக்கு கடைசியில ரொம்ப எல்லாம் சுத்திட்டு ரொம்ப தாகம் எடுத்துச்சு. தாகம் எடுக்கும் போது அவர் போறாரு. போற இடத்துல வந்து அங்க ஒரு முனி இருக்கிறாரு. அவர் சம்கிங்கிறவர் முனிவர் இருக்காரு. அவர் சமாதியில இருக்கிறார். இவர் தாகம் எடுத்தனால ராஜா வந்து கேட்கிறாரு, கொஞ்சம் எனக்கு நீங்க தண்ணி விடுங்க. பட் அவர் சமாதியில இருந்ததுனால அவர் கவனிக்கல வந்தது. சோ மகாராஜாக்கு கோபம் வந்துருச்சு. ஐயோ, நம்ம தண்ணி கேட்கிறோம், இவர் என்ன நம்மளை மதிக்காம இப்படி செய்யறாரு அப்படின்ட்டு ஒரு செத்த பாம்பு தூக்கி அவர் கழுத்துல போட்டுட்டு போயிடுறாரு. ஆனால் இவர் வந்து ரொம்ப தெய்வீக குணம் இருந்தனால போகிற வழியிலேயே ஐயோ நமக்கு தண்ணி கிடைக்கல, இதனால போய் ஒரு முனிவரை வந்து நம்ம இப்படி பண்ணிட்டோமே அப்படின்னு சொல்லி வருத்தத்திலேயே அப்படி போறாரு. அப்ப வந்து பிறகு அவருக்கு ஒரு பையன் இருக்கிறாரு, சமிக்கின்னு ஒரு பையன் இருக்கிறாங்க. அப்புறம் ஸ்ருங்கின்னு ஒரு பையன் அவருக்கு இருக்காரு. யாருக்கு, அந்த முனிவருக்கு. அவ வந்து பார்க்கும்போது அப்பா கழுத்துல வந்து செத்த பாம்பு கிடக்கணும், அவனுக்கு நம்ம தந்தையை அவமதிச்சிட்டாரு ராஜா அப்படிங்கிற ஒரு கோவத்துல வந்து சாபத்தை போட்டுருவார். இந்த ராஜா, இந்த பரீட்சித் மகாராஜா வந்து 7 நாள்லயே செத்து போகணும், பாம்பு கடிச்சு செத்து போகணும் அப்படின்னு சொல்லி அவர் ஒரு இதை சொல்லிடுவாங்க. ஆனா ராஜாக்கு ரொம்ப வருத்தமா இருந்தது. இப்படியே இருந்தது, நம்ம இப்படி பண்ணிட்டோமே ஒரு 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 முனிவரை அப்படின்னு அவர் வருத்தத்திலேயே போறாரு.
ஆனாலும் அவர் என்ன செய்யறாரு, நம்ம செஞ்ச தப்புக்கு நம்ம தான் பிராயச்சித்தம் பண்ணோம் தெரியும் அவருக்கு, நம்ம 7 நாட்கள இறக்க போறோம்னு தெரியுது. ஆனாலும் அவர் என்ன செய்வாரு, இறைவன் மேல பற்று கொண்டுட்டு இதுவா இருப்பாங்க. அந்த முனிவருக்கு தியானம் கழிச்சு எந்திரிச்ச உடனே இப்ப மகன்கிட்ட சொல்வாரு, ஏன் இந்த மாதிரி அந்த ராஜா நம்ம ரொம்ப நல்லா, நமக்கு அந்த ராஜா நம்மள நல்லா காத்து நம்மள ஒரு நேர்மையான ராஜா, அவருக்கு போய் நீ இப்படி ஒரு சாபத்தை போட்டிருக்கேன்னா அவரும் அங்க வருந்துறாரு. அப்ப வந்து பரீட்சித் மகாராஜா வந்து சரி கடைசியில ஒரு இதுல போய் ஒரு முனிவர்கிட்ட சுகதேவர்கிட்ட போய் சொல்லும் போது அவர்கிட்ட ஞானம் எல்லாம் பெறுறாரு. 7 நாள் விரதம் இருந்து சாப்பிடாம இருந்து இறைவன் நீ எனக்கு, ஏன்னா நான் தப்பு பண்ணேன், அதை நான் தான் அதை அனுபவிக்கணும்ட்டு இறைவன்கிட்ட முக்தியடைறதுக்காக எந்த நேரம் இறைபக்தியிலே இருந்து அவர் வந்து அவர் உயிர் ஆனாலும் அவர் இறக்க போகிறார் என்ற தெரிஞ்சிருந்தோம் நமக்கு அது சாவு வருதே அப்படிங்கிற ஒரு பயப்படாம ஏன் அப்படி பயம் இல்லாம இருந்தோம், நம்மளும் கூட அப்படி இறைவன் அத சாவு என்பது ஈஸியா அந்த உயிர் போகாது. அது அப்ப நம்ம வந்து இறை உணர்வுல இருந்தோம்னா அந்த அந்த மரணம் என்பது நமக்கு பயம் தெரியாதுங்கிறதுக்கு இது ஒரு உதாரணம். அடுத்து வந்து கம்சன், அவருக்கு தெரியும் கிருஷ்ணர் தான் நம்மளை கொல்ல போறாருன்னு தெரியும். ஆனா எத்தனையோ பேர் அனுப்புவாரு, அங்க அனுப்புவாரு, ராட்சசர் அனுப்புவாங்க, ராட்சசி அனுப்புவாங்க, பூஜை இவ்வளவு கூட அந்த பேர் என்ன இப்ப ஞாபகம் சொல்றேன், நாளைக்கு சொல்றேன் உங்களுக்கு, வாயில டக்குன்னு வர மாட்டேங்குது. அந்த அரக்கையெல்லாம் அனுப்புவாங்க. சோ இருந்தும் அவனுக்கு என்ன இத்தனை பண்ணியும் அவர் பகவான், அவரை கொல்ல முடியுமா கம்சன், அவர் எல்லாத்துலயும் தப்பிச்சு வந்துடுறாரு. ஆனாலும் கம்சனுக்கு என்ன ஒரு பயம், ஐயோ இப்படி நம்ம மருமையை தப்பிச்சு போறோம், இவன் நம்மளை என்னைக்குனாலும் கொன்றுவான் அப்படின்னு சொல்லி. ஏன் இவருக்கு இந்த பயம் வருதுன்னா இவர் அசுர குணத்துல இருக்கிறாரு, பகவானை வழிபடுறது கிடையாது. பகவானை நம்ம எப்பவும் நம்ம அப்படி பகவானை நம்ம வந்து தியானம் பண்ணி அவரை நம்ம வந்து வழிபடணுங்கிறதான் இந்த இதனுடைய அர்த்தம். சோ ஃபர்ஸ்ட் வந்து தெய்வீக குணத்துல பயமின்மை தான் ஃபர்ஸ்ட். ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஸ்லைடு. ஸ்ரீ பகவான் உவாச்ச அபயம் சத்வ சம்சுத்தி ஞான யோக அவஸ்திதிஹ தானம் தமஸ்ச யஜ்ஞாச்ச ஸ்வாத்யாயஸ்தப ஆர்ஜவம் அஹிம்சா சத்யம் அக்ரோத தியாகः சாந்திர் அபைசுனம் தயா பூதேஷு அலோலுப்தம் மாத்வம்ரீர் அச்சாபலம் தேஜः க்ஷமா ஹ்ருதி சௌச்சம் அத்ரோஹோ நாதிமானிதா பவந்தி சம்பதம் தெய்வம் அபிஜாதஸ்ய பாரத. அப்ப இதுல பாருங்க, புருஷோத்தமனார முதல் கடவுள் கூறினார், அச்சமின்மை, தனது நிலையை தூய்மைப்படுத்தல், ஆன்மீக ஞானத்தை விருத்தி செய்து கொள்தல், தானம், சுய கட்டுப்பாடு, யாகம் செய்தல், வேதங்கள் கற்றல், தவம், எளிமை, அகிம்சை, வாய்மை, கோபத்திலிருந்து விடுபட்டும் தன்மை, துறவு, சாந்தி, குற்றம் காண்பதில் விருப்பமின்மை, எல்லா உயிர்களின் மீதும் கருணை, பேராசையிலிருந்து விடுபட்ட தன்மை, கண்ணியம், வெக்கம், மன உறுதி, வீரம், மன்னிக்கும் தன்மை, தைரியம், தூய்மை, பொறாமையின்மை, மரியாதையை எதிர்பார்க்காமல் இருத்தல் ஆகிய இவை அனைத்தும் தெய்வீக குணங்கள் அப்படின்னு பகவான் வந்து சொல்றாரு. பரதனின் மைந்தனே, தெய்வீக இயல்பு உடைய உன்னதமான மனிதரை சார்ந்தவர். இந்த எல்லா குணங்கள் இந்த குணங்கள் இருந்தா அந்த மனிதர்கள் என்னவாக அளிக்கப்படுகிறார், தெய்வீக குணத்தை கொண்டவர்களாக பகவான் சொல்றாரு, அந்த தெய்வீகத்தை சார்ந்தவர்கள் அப்படின்னு. இப்ப வந்து நம்ம இங்க வந்து நம்ம வந்து நெக்ஸ்ட் ஸ்லைடு பிரபுஜி. இதுல வந்து பூரா நம்மளால டோட்டலா இவ்வளவு 26 தெய்வீக குணங்களை பத்தி சொல்றதுக்கு நமக்கு நேரம் இருக்காது. நீங்க மேல் லெவலுக்கு போகும்போது இதை பத்தி தனித்தனியா ரொம்ப அழகா படிப்பீங்க. பட் நமக்கு 1 hour ஷார்ட் டைம் இருக்கிறனால நீங்க லெவல் 1ல இருக்க, நான் வந்து சுருக்கமா உங்களுக்கு சொல்றேன். இதுல வந்து நமக்கு வந்து சுய ஒழுக்கம் வேணும். இந்த சுய ஒழுக்கத்துல என்னென்னலாம் வருதுன்னா, தவம், சுய கட்டுப்பாடு, தூய்மை, வாய்மை. அடுத்து சமூக நடத்தில தானம், அகிம்சை, கோபமின்மை, பிறர் குறை காணாமை. ஆன்மீக ஈடுபாட்டுல நம்ம என்ன செய்யணும்னா, வேதங்களை படித்தல், தியாகம், சாத்வீக உணவு, இதெல்லாம் வந்து இருக்குது. தவம் வந்து நம்ம இதா இருக்கிறது,
சுய கட்டுப்பாடு தான் எல்லாத்துக்கும் தெரியும் இல்லையா? நம்ம வந்து எந்த இதுலயுமே ஒரு கட்டுப்பாடோட இருக்கணும். தூய்மைங்கிறது நம்ம ஒன்லி குளிச்சா மட்டும் மன தூய்மையும் வேணும், உடல் தூய்மை 2ம் வேணும். வாய்மை என்பது நம்ம எந்த ஒரு காரணம் இருந்தாலும், எந்த ஒரு சிச்சுவேஷன் இருந்தாலும் பொய் சொல்லாம நம்ம வந்து உண்மையை பேசணும். தானம் வந்து நம்ம தானம் கொடுக்கறதுல கூட கவனிச்சு கொடுக்கணும். எங்க யாருக்கு கொடுக்குறோம் அப்படின்னு. இந்த தானம் வந்து பெரும்பாலும் கிரகஸ்தர்களுக்கு ரொம்ப சூட்டபிளா இருக்கும். ஏன்னா இந்த சன்னியாசி இவங்கெல்லாம் வந்து வேலை செய்ய மாட்டாங்க. அவங்களுக்கு வந்து வீடு இறைவன் என்ன வழி விடுறாரோ அப்படின்னு அந்த மாதிரி குடும்பத்துல அவங்க இருக்க மாட்டாங்க. சோ நம்ம கிரகஸ்தரான நம்மளால முடிஞ்சவங்களுக்கு யாருக்கு கொடுக்கணுமோ அவங்களுக்கு தான் பணம் தானம் பண்ணணும். கண்டவங்களுக்கெல்லாம் போடக்கூடாது. ஏன்னா இப்ப உள்ள காலத்துல நம்ம கிட்ட சாப்பாடு போட்டா கூட யாரும் வாங்குறது இல்லை. எங்களுக்கு காசை கொடுங்கன்னு தான் கேட்கிற மாதிரி இருக்காங்க. சோ நம்ம அவங்க ஏன்னா நம்ம கிட்ட வாங்கிட்டு போய் அங்கிட்டு சீரட்டு குடிப்பாங்க, ஏதாவது குடிப்பாங்க. சோ நீங்க தானம் போடும்போது கூட யாருக்கு தானம் போடணுங்கிறத பார்க்கணும். பாவமானவங்களுக்கு நீங்க போட்டீங்கன்னாக்கா அவங்க பாவம் செய்யறவங்க கிட்ட போட்டீங்கன்னா அந்த பாவம் நமக்கும் பிடிக்கும். சோ நம்ம போடும்போது தானம் போடும்போது எங்க போடணும், யாருக்கு கொடுக்கணும் அப்படிங்கிறத நம்ம பார்த்து கொடுக்கணும். அஹிம்சை என்பது நம்ம ஆல்ரெடி நம்ம படிச்சிருக்கிறோம். அஹிம்சை பத்தி படிச்சிருக்கிறோம். அது கொலை செய்யறது அப்படி அந்த மாதிரிலாம் இல்ல. வாயால நம்ம ஒரு அடக்க ஒடுக்கமா இருக்கு. ஏன்னா வாய் தான் எல்லாத்தையும் ஹர்ட் பண்றது. அதை இது பண்ணாலே உயிரினங்களுக்கு கொள்வது மட்டும் அகிம்சை இல்ல, நம்ம அடுத்தவங்களுடைய மனசை வந்து நோக அடிக்க கூடாது. அதுவும் நமக்கு அகிம்சையில வருது. கோபமின்மை. கோபம் இருக்கணும், தேவையான போது இருக்கணும். தேவையில்லாததுக்கெல்லாம் இப்ப கோபப்பட. இங்க பாருங்க, இதுக்கு ஒரு கோபமின்மைக்கு ஒரு சின்ன உதாரணம் சொல்றேன். அனுமான் பாருங்க, அவருக்கு வந்து இலங்கைக்கு போய் தூதுவனா போவாங்க. அப்ப வந்து அவன் ராவணன் வந்து ரொம்ப ஒரு இதா இருந்தான். இவன் எவ்வளவோ சொல்லி பத்தி கேட்கல. தனது ராமருக்கு இப்படி இருக்கேங்கிற அந்த கோபத்துலதான் நம்ம இறைவனுக்கு இந்த மாதிரி ஒரு இது பண்றானேங்கிற கோபத்துலதான் அனுமான் வந்து அந்த லங்காவை அழிச்சாரு ஒழிச்சு. அந்த இடத்துல நமக்கு கோபம் வேணும். மற்ற இடத்துல நமக்கு தேவையான இடங்கள்ல நம்ம கோபப்படணும். கோபம்ங்கிறது நம்ம இயற்கையில நேச்சருக்கு உண்டான குணம். ஆனா அது எங்க கோபத்தை காட்டணும், எங்க காட்டக்கூடாதுங்கிறத நம்ம சொல்லணும். அடுத்து பிறருடைய குறைய வந்து நம்ம எப்பயுமே பார்க்க கூடாது. சரி, எல்லாத்துலயும் நம்ம குறைகளை பார்க்க, அவங்க என்ன நிறைவு செஞ்சாங்க, நமக்கு என்ன பண்ணுனாங்க, அதெல்லாம் நம்ம பார்த்தோம்னா நம்ம வந்து யாருக்கிட்டையும் குறைகளை பார்க்க மாட்டோம். அடுத்து வேதத்தை படிக்கணும். நம்ம வேதத்தை படித்தா ஆன்மீக வழியில செல்வதற்கான படிப்படியான ஒரு ஸ்டெப், ஏணிப்படி மாதிரி நமக்கு காட்டும். இதெல்லாம் ஆன்மீக ஈடுபாடு. அடுத்து தியானம் பண்ணணும். அதுவும் நம்ம இறைவனை எடுத்து செல்வதற்கான ஒரு யோக பயிற்சி தான். அடுத்து நம்ம நான் உங்களுக்கு நேற்று கிளாஸ்லயும் எடுத்திருந்தேன். சாத்வீக உணவும் வந்து நம்மளை ஞானத்தை கொண்டு போய் இறைவன் கிட்ட சேர்க்கறதுக்கு அந்த உணவும் மஸ்ட். அந்த சாத்வீக உணவு வந்து இறைவனுக்கு படைக்கப்பட்டு அப்புறம் தான் நம்ம சாப்பிடணும். இறைவனுக்கு கொடுத்து நம்ம சாப்பிடும்போது அது நம்ம வந்து பாவத்துல இருந்து அவர் சுவைச்சதை நம்ம சாப்பிடும் போது நமக்கு வந்து பாவ வினைகள்லாம் போயிடும். இங்க ஒரு சின்ன உதாரணம் பாருங்க. ஈரமான விறகு எரிவதற்கு முன் காய வேண்டும், அதுபோல பக்தி கொள்வதற்கு முன் மனம் தூய்மையாக இருக்க வேண்டும். ஒரு பச்சை விறகை போட்டு எரிச்சா உங்களுக்கு எரியுமா? எரியாது. அதை என்ன செய்யணும், நம்ம வந்து காய வைக்கணும். அது மாதிரி நம்ம பக்தி செய்யறதுக்கு முன்னாடி நம்ம மனசும் தூய்மையாக இருக்க வேண்டும் அப்படிங்கறதான் உதாரணம். ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. இங்க வந்து பெற்றோர்களுக்கான தவம், குழந்தைகளை எப்படி வளர்ப்பது. இங்க ஒரு செல்லம் கொடுப்பதால் குழந்தைகள் கெட்டு போகிறார்கள். முடியாது என்று சொல்ல பழகுங்கள். இங்க வந்து இப்பவும் நம்ம இதுல இப்ப கண்டிப்பா நடக்குது நம்ம ஜெனரேஷன்ல. எப்படி பாருங்க, இந்த இப்ப எல்லாம் என்ன ஆயிடுச்சு, மொபைல் போன் காலமா போச்சு. இந்த குழந்தைங்க பாருங்க, சின்ன பிள்ளைங்க அம்மா கிட்ட எனக்கு மொபைல் வேணும் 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 அழுவுங்க. இவங்களும் என்ன சாப்பாடு கொடுப்பாங்க, நான் சாப்பிட மாட்டேன், எனக்கு இந்த மொபைல் கொடுத்தாதான் நான் சாப்பிடுவேன். இப்ப எல்லாம் என்ன, பெற்றோர் நம்ம பிள்ளை சாப்பிட்டா போதும் அப்படின்ட்டு அந்த மொபைல காட்டு. இது எல்லா வீட்லயும் நடக்கிறதா உங்களுக்கும் அனுபவம் தெரியும்னு நினைக்கிறேன். அப்ப வந்து என்ன, அந்த மொபைல காமிக்க, அது என்ன சாப்பிடுறதுனே தெரியாது, இப்படி ஊட்டிக்கிட்டு இருப்பாங்க அம்மா, அது வாட்டில சாப்பிடும். சோ இந்த மாதிரி அவங்களுக்கு அடம் பிடிக்கிற அளவுக்கு நம்ம குழந்தைகளுக்கு செல்லம் கொடுக்க கூடாது. இதெல்லாம் எதுக்கு அப்படின்னாக்க, இப்படியோ பிள்ளை சாப்பிட்டா போதும், அது அடம் பிடிச்சு அழுவும், எனக்கு இது வேணும் அது வேணும்னு அதாவது பற்றுனால அந்த பிள்ளைங்க என்ன கேட்டாலும் பேரண்ட்ஸ் வாங்கி கொடுப்பாங்க. பேரண்ட் எல்லாருமே அந்த மாதிரி செய்வாங்க. ஆனா நம்ம வந்து குழந்தைய கட்டுப்பாடோட வளர்க்கறதுக்கு எது வாங்கி கொடுக்கணுமோ அதைத்தான் கொடுக்கணும், இல்லாத இல்லைன்னு சொல்லணும். அப்புறம் அந்த குழந்தைய வந்து ஒண்ணு அடம் பிடிக்கினா அதோட வந்து டைவர்ட் பண்ண பார்க்கணும். எது கொடுத்தா
நான் அந்த குழந்தை நம்ம சந்தோஷமா இருக்கும் அப்படி நம்ம நல்ல ஒரு தெய்வீக வழியில உண்டானது. இந்த மாட்டேன்னு சொல்லும் போது ஒரு நம்ம அழகா இறைவன் இது ஒரு சாமியோட போட்டோ காட்டுங்க, கிருஷ்ணர் விளையாடுறது காட்டுங்க, இந்த மாதிரி ஒரு ஆன்மீக சம்பந்தப்பட்ட ஏதாவது காட்டுங்க, ஒரு கதையை சொல்லுங்க, இப்படி இந்த பண்ணணுமே ஒழுசு. இந்த கெட்டு போறது மொபைலு கிபைல் எல்லாம் கொடுக்க கூடாது. அதோட அவங்க தேவையில்லாததுக்கு அடம் பிடிச்சாங்கன்னா நம்ம அவங்களுக்கு அலோ பண்ணாம அந்த அந்த நேரத்துல நம்மளுடைய கண்டிப்பா காட்டணும். எங்க அன்பை காட்டணுமோ அங்க காட்டணும், கண்டிப்பையும் காட்டணும். அந்த குழந்தைகள் வந்து நல்ல முறையில வளருவாங்க. இதுக்கு ஒரு சின்ன அட்டவணை கொடுத்துருப்பாருங்க. நம்ம ஒரு டைம் டேபிள் போட்டுக்கணும். அதெல்லாம் நம்ம கண்டிப்பா போடுவோம். நம்ம இப்ப எல்லாம் பேரண்ட்ஸ் எல்லாம் இப்ப இல்ல எப்பயுமே அவங்களுக்கு தெரியும் எப்படி நம்ம பிள்ளைகளை கொண்டு போகணும்னு. அவங்க நம்ம ஒரு சின்ன இது மாதிரி பிராக்டிஸ் ஒரு டைம் ஷெட்யூல் பண்ணிக்கணும். இத்தனை மணி நேரம் படிக்கணும், இத்தனை நேரம் விளையாடணும் அப்படின்னு ஒரு ஷெட்யூல் போட்டுக்கோங்க. இதுல வந்து 8 மணி நேரம் படிப்பு கல்வின்னு போட்டிருக்கு. சின்ன குழந்தைகளை இவ்வளவு எல்லாம் தேவையில்லை. ஒரு உதாரணத்துக்கு இது வந்து ஒரு அடல்ட்ஸ்க்கு இந்த மாதிரி வச்சுக்கலாம். குழந்தைங்களுக்கு கிடையாது. பட் இருந்தாலும் அவங்களுக்கும் இந்த நேரம் விளையாடணும், இந்த நேரம் சாப்பிடணும். நம்ம குழந்தையில இருந்தே ட்ரைனிங் பண்ணணும். வளர்ந்த பிறகுலாம் இது வளராது. 5 விளையாது, 50 விளையாது. அதனால நம்ம குழந்தை பருவத்துல இருக்கும் போதே நம்ம செய்யணும். அடுத்து ஒரு 8 மணி நேரம் ஆன்மீகத்துல மந்திரம் சொல்றது செய்யறது அந்த மாதிரி பண்ணணும். 8 மணி நேரம் தூங்கணும். அதுதான் இது. புரிஞ்சுக்கிட்டீங்களா? இந்த ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. நெக்ஸ்ட் ஸ்லைட். அகிம்சை மற்றும் வாய்மையின் உண்மையான அர்த்தம். இப்பதான் உங்களுக்கு அகிம்சை பத்தி நான் இப்பதான் ஜஸ்ட் உங்களுக்கு நான் சொன்னேன். அந்த அகிம்சை வேணும். அப்ப அந்த அகிம்சைனா ஏற்கனவே உங்ககிட்ட சொன்னேன் இல்லையா, இந்த மிருகங்களை கொல்வது செய்வது வன்முறை மட்டும் இல்ல, அதாவது அது வந்து ஆன்மீக வளர்ச்சிக்கும் உதவுறதாக இருக்கணும். நம்ம அந்த அகிம்சை வந்து ஒருவனின் ஆன்மீக வளர்ச்சிக்கு தடுக்காம இருக்கணும். அந்த இது அது அந்த போட்டு பார்த்தீங்களா, ஆகியவை நான் வயலன்ஸ் ஒருவரின் ஆன்மீக வளர்ச்சியை தடுக்காமல் இருக்கணும் அகிம்சை. அடுத்து வாய்மை. அது வாய்மை வந்து உண்மை பேசுறது. இங்க வந்து சில சமயங்கள்ல தப்புனா அந்த இடத்துல அது தப்புனா நம்ம வந்து சொல்லணும். அமைதிய உண்மையை நம்ம உண்மைனா உண்மை, இல்லைன்னா இல்ல அப்படின்னு சொல்லணும். இந்த உண்மையை வந்து நம்ம வந்து எந்த விதமான சிச்சுவேஷன்ல இருந்தாலும் உண்மையை வந்து நம்ம வந்து வெளிப்படுத்தணும். அத வாய்மை, உண்மையை மறைக்காமல் பேசணும். இது பண்ணக்கூடாது. சோ இது இப்ப பாருங்க, அர்ஜுனன் கடமைக்காக போரிட்டான், அது வன்முறை இல்ல. இது வந்து வன்முறைக்கு வந்து ஒரு நல்ல உதாரணம். எப்படின்னா அர்ஜுனன் வந்து ஒரு சத்திரியன். அங்க சொல்ல அகிம்சையில தான் கொல்லக்கூடாது, ஏன் அர்ஜுனன் கொன்னாரு, அது பாவம் இல்லையா அப்படின்னு நம்ம கேட்க கூடாது. ஏன்னா அர்ஜுனன் ஒரு சத்திரியன், போர் செய்யறாங்க. அப்ப போர்ல வந்து அவன் கண்டிப்பா அந்த வன்முறை அது வந்து வன்முறை இல்ல. அவன் இறந்தவங்க வந்து என்ன வீர மரணம் அடைந்தவர்கள். அதனால இந்த இடத்துல வந்து இது வந்து வன்முறை கிடையாதுன்னு அழகா நமக்கு அர்ஜுனுடைய கதையை சொல்லி அழகா நமக்கு கொடுத்திருக்காங்க. ஹரே கிருஷ்ணா. நெக்ஸ்ட் ஸ்லைட் பிரபுஜி. நெக்ஸ்ட். த்ரிவிதம் நரகஸ்யேதம் द्वारं नाशनम् आत्मनः काम क्रोधस्तदा लोभ तस्मादेतत्तर्यं दजेत्. காமம், கோபம், பேராசை ஆகியவை நரகத்திற்கு கொண்டு செல்லும் 3 கதவு. ஒவ்வொரு அறிவுள்ள மனிதனும் இவற்றை திறக்க வேண்டும் அப்படின்னு அழகா சொல்லிட்டாங்க. அப்ப வந்து இங்க வந்து நம்ம நரகத்துக்கு வந்து 3 வாசல் இருக்குது. அதாவது ஒண்ணு காமம், குரோதம், லோபம். இப்ப இந்த 3 வந்து நம்ம ஆன்மீக வழிக்கு வந்து ரொம்ப அழிவு பாதைக்கு கொண்டு போக சொல்றது. காமம் என்பது வந்து காமம் வந்து ஆசை. அப்ப அந்த காமத்தை வந்து திருப்தி செய்ய முடியலன்னா ஒருவன் என்ன செய்வான்? அவன் கோபம் அடைவான். அந்த கோபம் அடையும் போது பேராசை வரும். ஒரு சின்ன ஒரு இது ஆசைக்கு வந்து நம்ம பணம் வேணும், ஒரு பணம் வேணும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். சரி, பணம் ஒரு கொஞ்சம் பணம் கிடைச்சது, நம்ம ஆசை வந்து நிறைவேற்றும் போது ஹாப்பி ஆறோம். ஆனா நம்ம கிடைக்கலன்னு வச்சுக்கோங்க, அப்ப நமக்கு என்ன வரும்? கோபம் வரும். ஐயோ நம்ம இப்படி நினைச்சுமே அப்படின்னு சொல்லி அது கோபத்தை உண்டாக்கும். அப்புறம் கிடைக்கலைன்னா கோபம் வரும். கிடைக்கும் போது நம்ம அந்த ரஜோகுணம் என்ன செய்யும்? இன்னும் வேணும், இன்னும் வேணும், இன்னும் வேணும் அப்படின்னு சொல்லி பேராசைப்படும். அதுதான் காமம் வந்து திருப்தி செய்ய முயலும் போது அது கிடைக்க முடியாத போது நமக்கு கோபம் வரும். கிடைச்சிருச்சுன்னா நமக்கு பேராசை எழும். இதை எல்லாத்தையும் நம்ம வந்து துறக்கணும். அப்பதான் ஆன்மீக வழியில நம்ம எடுத்து செல்வது நன்றாக இருக்கும். ஹரே கிருஷ்ணா.
இப்ப வந்து இதை படிச்சோம். நரகத்தின் 3 வாசல். இதெல்லாம் நம்ம இப்ப படிக்கிறதெல்லாம் வந்து அசுர இயல்பை பத்தி படிக்கிறோம். படிச்சதெல்லாம் தெய்வீக குணங்களை பத்தி படிச்சோம். இப்ப நம்ம படிக்கிறது வந்து அசுர குணத்தை பத்தி படிக்கிறோம். அடுத்து நெக்ஸ்ட் காட்டுங்க பிரபுஜி. அசுரருடைய மனநிலை எப்படி இருக்கும்னா, ஒரு அகங்காரம் இருப்பாங்க, அடுத்து வந்து திமிரா இருப்பாங்க. அசுரருடைய மனநிலை எப்படி இருக்கும்? நான் தான் பெருசு, நானே செல்வன், எந்த இதுனாலும் நான் அப்படின்னு அந்த ஒரு அகங்காரத்துல இருப்பாங்க, திமிரா இருப்பாங்க. தன் எதிரிகளை என் எதிரிகள் என்னால் அழிக்கப்பட்டார்கள், நானே அனுபவிப்பவன், நானே அனைத்துக்கும் சித்தன், இறைவன் நான் தான் அப்படின்னு சொல்லி. இதுக்கு உதாரணம் வந்து ஹிரண்யகசிபு. ஹிரண்யகசிபு எல்லாத்துக்கும் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அவர் பிரம்ம கிட்ட போய் அந்த கேட்டு வர வாங்குவாங்க இல்லையா, அது அப்ப பிரம்மர் அதை கொடுத்துருவாரு. அதாவது நான் வந்து மனிதராலையும் கொல்லப்படக்கூடாது, பகல் இரவுல இதா இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி நிறைய கண்டிஷன் போட்டு ஒரு வரத்தை வாங்கிடுவேன். அந்த வரத்தை வாங்கினோடனே ஹிரண்யாக்கு ஒரு அகங்காரம் வந்துடுது. என்ன ஜெயிக்கிறதுக்கு யாருமே இல்லை, எனக்கு மரணம் என்பதே கிடையாது. அந்த திமிர்ல அவன் என்ன பண்ணுவான், எல்லாரையும் தேவர்களையும் மற்ற ஜீவராசிகளையும் நான் தான் கடவுள், விஷ்ணு கிடையாது அப்படின்னு பகவான் விஷ்ணுக்கு எதிராக பிரச்சாரம் பண்ண, விஷ்ணு பக்தராக இருக்கும்போது அவங்கள போய் அழிக்கிறது. ஸோ ஒரு அகங்காரமும் திமிரு வரலாம். நான் இந்த உலகத்திலேயே நான் தான் பெரியவன், நான் பணக்காரன், நான் எல்லா எதிரையும் நான் அழிப்பேன், நானே இறைவன் அப்படின்னு சொல்லிட்டு அனுபவிப்பனும் நானே சித்தன், எப்படி பகவான் சொன்னாரோ அது மாதிரி இவன் சொல்லிக்கிட்டு அழைப்பு. ஆனா பகவான் கிருஷ்ணரும் ஹிரண்யகசிப்பும் ஒன்று கிடையாது. இது அகங்காரத்திற்கும் திமிருக்கு உண்டான இது வந்து அசுர மனநிலையை பத்தி குறிக்குது. ஹரே கிருஷ்ணா. நெக்ஸ்ட், இன்றைய கல்வியின் வீச்சு. இந்த காலத்துல என்ன கல்வியை பார்த்தீங்களா, கடவுள் இல்லை என்று யோசிப்பது மாணவர்களின் அறிவை அவமதிப்பதாகும். எனது அறிவை அவமதிக்கார்கள் என்று உங்கள் ஆசிரியரிடம் கூறுங்கள். இன்றைய காலநிலை வீழ்ச்சி என்ன? இப்ப முன்னாடி எல்லாம் அந்த காலத்து பண்டைய காலத்துல எல்லாம் எப்படி இருந்ததுன்னா, குருகுலம் இருந்தது. அந்த நேரம் வந்து ஆன்மீகத்தை பற்றியும் அவங்க சொல்லி கொடுத்தாங்க. அப்ப அந்த குழந்தைகள் ஒரு பண்பாடோட வளர்ந்து வந்தாங்க, இறைவன் பக்தியோட இருந்தாங்க, பெற்றோர்களுக்கு எப்படி கொடுக்கணும், அதாவது தெய்வீக பண்புகள் எல்லாம் அவங்க வந்து குருகுலத்துல வந்து குருமார்கள் வந்து சொல்லி கொடுத்தாங்க. ஆனா இன்றைய காலத்துல எல்லாம் எப்படி நமக்கு வருது, நம்மளுடைய சிலபஸ் இப்போ உள்ள சிலபஸ் எல்லாம் எப்படி இருக்கு, ஒன்லி வாழ்க்கைக்கு என்னது வேணும், பொருளாதாரத்தை எப்படி சம்பாதிக்கிறது, என்ன பண்றது, இந்த மாதிரிதான் பாட சிலபஸ் இருக்கு. ஆனா இதை வந்து நம்ம மாற்றி வருங்காலத்தை அதை எப்படி மாற்றி அமைத்தா அது குழந்தைகளுக்கு ரொம்ப நல்லது. அதனால அதை பற்றிதான் இன்றைய கல்வி வீச்சு என்பது பௌதீக வழியில தான் கொண்டு போதே பொழுது ஆன்மீக வழியில எதுவுமே போகல. சோ நம்ம வந்து இந்த இடத்துல வந்து நம்ம வந்து அப்ப சிலபஸ்ல இல்லாட்டாலும் ஆசிரியரால நம்ம வந்து என்ன பண்ணணும், அட்லீஸ்ட் நமக்கு கிடைக்கிற நேரங்கள்ல பிள்ளைகளுக்கு நல்ல கதைகள், ஆன்மீக கதைகள் சொல்லி இப்படி எல்லாம் இருங்க அப்படின்னு சொல்லி நம்ம அவங்கள வந்து வழிமுறைப்படுத்தணும். ஹரே கிருஷ்ணா. நெக்ஸ்ட் இங்க பாருங்க, ஆன்மீகம் இல்லாத 4 நிலைகள். இங்க பார்த்தாலே தெரியும் இதுக்கெல்லாம் எப்படி இருக்காங்க. இந்த வந்து நாய் வந்து ஒரு 4 நிலைகள் இருக்குது. இந்த ஒரு நாய் வந்து வேலைக்காக எஜமானிடம் கெஞ்சுது. இந்த நாய் பாருங்க எப்பயுமே அதுக்கு இது உதாரணம் கொடுத்துருக்காங்க. இப்போ நமக்கு யாராவது வளர்த்தாங்கன்னு வச்சுக்கோங்க, அது ஏதோ நமக்கு சாப்பாட்டுக்கு என்ன ஒரு ரொட்டி துண்டு அது போட்ட பாருங்க, நம்ம பின்னாடியே நம்ம ஒரு போற தெரு போகும்போது ஐயோ பாவம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நாய்க்கு நீங்க தினம் சாப்பாடு போடுங்க, நாளைக்கு நீங்க போகும்போது நன்றியோட இருக்கும் நாய், பட் இருந்தாலும் தனக்கு சாப்பாடு கிடைக்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு அந்த எஜமான பின்னாடி போய் கெஞ்சிக்கிட்டே போகும். அந்த மாதிரிதான் இப்போ உள்ள வாழ்க்கையும் இருக்குது. சோ தமகுணத்துல உள்ளவங்க பெரும்பாலும் அவங்க எஜமானர் என்ன சொல்றாங்களோ அதைத்தான் செய்வாங்க, சிந்திக்கிற இதே இருக்காது. சோ இந்த இது நாயோட குணம் வந்து வேலைக்காக எஜமானிடம் கெஞ்சுவார். அடுத்து பன்றி பத்தி பாருங்க, அதுக்கு வந்து என்ன சாப்பாடு சாப்பிடுவோம், என்ன செய்யறோம், எதுவுமே அதுக்கு ஒரு பாகுபாடே தெரியாது. அது என்னத்தை சாப்பிடுங்கிறத உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். அடுத்து வந்து கழுதை, அது ஒரு சாப்பாட்டுக்கு பின்னாடி அப்படியே ஒரு மூட்டையை போட்டு கடின உழைப்புன்னு சொன்னாலே உதாரணம் வந்து கழுதையை தான் சொல்லுவாங்க. கழுதை பொதி சமந்துக்கிட்டு போறதுக்கு அதுவும் நம்ம ஒரு இது பின்னாடி புல்லுக்காக அவன் கழுதை வச்சிருக்கிறவன் காட்டிக்கிட்டே ஒரு புல்லை காமிச்சிட்டு புல்லு கிடைக்குமேன்ட்டு அது பாட்டு கடின உழைப்புக்கு போய் கடைசியில கொஞ்சம் போல ஒரு புல்லு கிடைக்கும், அவ்வளவுதான். அதுக்கும் அந்த அளவுக்கு அறிவு இல்லை. அடுத்து ஒட்டகம் பாருங்க,
அது வந்து தன்னுடைய ரத்தத்தையே வந்து சுவைக்குமா. இப்ப பாலைவனத்துலதான் ஒட்டகம் அதிகமா இருக்கிறது வந்து பாலைவனத்தை. அங்க என்ன அதாவது முட்கள் நிறைந்த புல்லுதான், முட்கள் நிறைந்த செடிதான் கிடைக்கும். இந்த ஒட்டகம் என்ன செய்யும், சரி கிடைச்சது போதும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த முட்கள் நிறைந்த இதா வந்து உணவை வந்து எடுத்துட்டும். ஆனா அது வந்து முள்ளு வந்து குத்தி அதுக்கு வாயெல்லாம் குத்தி ரத்தம் வரும். ஆனாலும் அதுக்கு தெரியல. அந்த ரத்தத்தோடயே ரொம்ப டேஸ்டா இருக்கு அப்படின்னு சொல்லி தன்னுடைய ரத்தத்தையே வந்து சுவைச்சுக்கிட்டு இருப்பாங்க. சோ இந்த மாதிரி வந்து ஆன்மீக வாழ்க்கை இல்லாத இந்த மாதிரி நிலையில தான் இருக்கும். ஆன்மீகத்துல இருந்தா நமக்கு பகுத்தறிவு இருக்கும். எதை செய்யணும், எதை செய்யக்கூடாது அப்படிங்கிற ஒரு ஞானம் நமக்கு இருக்கும். இதுங்களுக்கு அந்த ஆன்மீக இது இல்லாதனால இந்த மாதிரி இருக்கு. ஒண்ணு வந்து எஜமானர்கிட்ட சாப்பாடு கெஞ்சுது, ஒண்ணு இந்த சாப்பாடு எப்படி இருக்கு, அதை பத்தி இது என்ன உணவு, இது நல்லா இருக்குமா, அதுக்கு ஒண்ணுமே தெரியறத பண்றீங்க. இது பாருங்க, முள்ளு இருக்குது, ரத்தத்தை குடிக்குது. ஆனா கூட அந்த அறிவுல நம்ம ரத்தத்தை சாப்பிடுறோமேன்னு அதுக்கு அந்த ஒட்டகத்துக்கு தெரியல. இந்த கழுதையானது கடின உழைப்பு செஞ்சுக்கிட்டே இருக்குது. சோ நம்ம வந்து ஆன்மீக வாழ்க்கை வாழ்கிறதுக்கு நம்ம முயற்சி செய்யணும். இறைவன் மேல நம்பிக்கை வைக்கணும், இறைம வழிபாடு செய்யணும். ஹரே கிருஷ்ணா. பிரபுஜி இருக்கு. அடுத்த நெக்ஸ்ட் பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. நெக்ஸ்ட், நாம் போற்ற வேண்டிய 7 தாய்மார்கள். நம்ம வந்து 7 தாய்மார்களை வந்து நம்ம வந்து போற்றணும். ஃபர்ஸ்ட் முதல்ல பாருங்க, சொந்த தாய், பூமி தாய், பசு, செவிலியர், மகாராணி, குருவின் மனைவி, அந்தரரின் மனைவி. இதுல வந்து சொந்த தாய் தான். ஏன்னா சொந்த தாய ஃபர்ஸ்ட் நம்ம வந்து போற்றி 7 தாய்மார்கள் வேணும். முத தன்னுடைய தாய்க்கு தான் நம்ம வந்து அவங்கள முத நம்ம வந்து மாதா இதுல கூட சொல்லியிருக்காங்க பாருங்க, மாதா பிதா குரு தெய்வம் அப்படிதான் கடைசியிலதான் சொல்லியிருக்காங்க. இப்ப தெய்வம் யாரு அப்படின்னா சொந்த தாய். ஏன்னா அவங்க வந்து நம்மள 10 மாசம் வயிற்றுல இருந்து பெற்றெடுத்தவங்க. சோ அந்த தாய்க்கு நம்மளுடைய போற்றுதலை வந்து அவங்கள நம்ம வணங்கணும். அதுக்கடுத்து நம்ம வாழ்கின்ற பூமி தாய், அவங்கள நம்ம போற்றி வாழ வேண்டும். பூமி தாய் வந்து நமக்கு எல்லா வளங்களையும் கொடுக்குறாங்க. நமக்கு என்னென்ன நமக்கு இருக்க இடம் கொடுக்குது, தண்ணி கொடுக்குது, எல்லாமே நமக்கு இந்த நிலங்கள் வருகிறது. நம்ம வந்து அடைக்கலமா இருக்கிறது யாரு, நம்ம இந்த பூமி தான் நமக்கு அடைக்கலமா இருக்கிறதுக்கு இடத்தை கொடுக்குது. அடுத்து பசு. அது வந்து ரொம்ப மென்மையான சாஃப்டான மிருகம். அந்த பசு வந்து பாருங்க, நமக்கு வாழ்க்கை முழுவதும் நமக்கு என்னென்ன நமக்கு தேவையான பாலெல்லாம் கொடுக்குது. அந்த பால்ல இருந்து நம்ம நல்லா அனுபவிக்கிறோம். பாலை வச்சு நம்ம தயிரை உண்டாக்குறோம், நெய்யை உண்டாக்குறோம். இந்த மாதிரி நமக்கு எல்லா நன்மையும் செய்வது இந்த பசு. சோ அவங்க தான் கோமாதாவையும் நம்ம வழிபடணும். அதுக்கடுத்து வந்து செவிலியர்கள். அந்த காலத்துல இருந்தாங்க செவிலியர்கள் வந்து, அந்த காலத்துல இருக்கிறாங்க. இப்போ வந்து தாய்மார்கள் வந்து வேலைக்கு போறாங்க, அவங்களுக்கு நேரம் இல்லைனாக்கா இப்ப எல்லாம் இது விட்டுட்டு போறாங்க, பேபியை பாத்துக்க, பேபி கேர் அப்படின்னு. சோ அந்த குழந்தைகளை பாத்துக்கிற அந்த காலத்துல ராஜா கிட்ட செவிலியர் இருந்தாங்க. இப்ப வேற மாதிரி ஸ்டைல்ல இருக்குது. வேலைக்கு போறாங்க, என்ன செய்வாங்க, அவங்களால பார்க்க முடியாது. சோ பேபி கேர்ல கொண்டு போய் சேர்த்துறாங்க. அங்க இருக்கிற ஒர்க் பண்றோம், அவங்க அம்மா வர்ற வரைக்கும் அந்த குழந்தைகளை வந்து காப்பாத்தி கொடுக்குறாங்க. அப்படிப்பட்ட செவிலியர்களுக்கும் நம்ம வந்து மரியாதை கொடுக்கணும், அவங்களையும் நம்ம போற்றி வாழ வேண்டும். அடுத்து வந்து இந்த ராஜாவுடைய மனைவி வந்து மகாராணி, அவருக்கும் நம்ம வந்து மரியாதை கொடுத்து போற்றக்கூடியதுல அவரும் ஒருவர். அடுத்து குருவின் மனைவி. அப்ப குரு மட்டும் நமக்கு கிடையாது, அவருக்கு மட்டும் இல்ல, அவருடைய மனைவிக்கும் நம்ம வந்து அவங்களுக்கு நம்ம மரியாதை கொடுத்து அவங்களையும் நமக்கு இது பண்ண வேண்டும். அடுத்து அந்தணரின் மனைவி. அப்ப அந்தணருடைய மனைவியை நம்ம போற்ற வேண்டும். ஏன்னா அந்தணர் வந்து நமக்கு ஒரு வழிகாட்டியாக ஞான அறிவை கொடுக்கிறவர் பிராமணர். அந்த பிராமணரோட அவங்களுக்கு ஈக்குவலா அவருடைய மனைவியும் நம்ம போற்றக்கூடியவராக இருக்கு. அப்ப 7 தாய்மார்கள். வந்து சொந்த தாய், 2வது பூமி தாய், 3வது பசு, 4வது செவிலியர், 5வது மகாராணி, அடுத்து குருவின் மனைவி, அடுத்து வந்து ஆந்தரின் மனைவி. சோ இந்த 7 தாய்மார்களையும் நம்ம என்றென்றும் போற்றி வாழ வேண்டும். ஹரே கிருஷ்ணா. யஹ சாஸ்திரவிதிம் உத்ருஜ்ய வர்த்ததே காமகாரதஹ ந சித்திம் அவாப்னோதி ந சுகம் ந பரம் கதிம். சட்ட விதிகளை, சாஸ்திர விதிகளை புறக்கணித்து தன் மனம் போன போக்கில் செயல்படுபவன் பக்குவத்தையோ சுகத்தையோ பரம இலக்கை அடைவதில்லை.
அப்படின்னு அழகா சொல்லிட்டாங்க இந்த இதுல. அதாவது நம்ம சாஸ்திர விதிகளை புறக்கணிச்சுன்னா நம்ம என்ன மனம் போன போக்குல நம்ம என்ன செய்வோம், எதுவுமே நம்ம பக்குவத்துக்கும் வரமாட்டோம், சுகத்தையும் அனுபவிக்க. நம்ம எங்க போய் பரம இலக்கு எதை அடையணுமோ அதையும் நம்ம அடைய போறது இல்ல. இப்ப நெக்ஸ்ட் ஸ்லைடு பிரபுஜி. இப்ப நீங்க தான் முடிவு செய்ய போறீங்க உங்கள் தேர்வின் விளைவு என்ன அப்படின்னு. நமக்கு நீங்க சாஸ்திர விதிப்படி நடக்க போறீங்களா இல்ல மனம்போக்கில் செல்லும் வழியில் செல்ல போறீங்களா? அது நீங்க தான் டிசைட் பண்ணணும். நீங்க சாஸ்திர விதிப்படி நடந்தா நம்ம அது வழியே போனா விடுதலை மற்றும் அமைதி கிடைக்கும். இந்த பந்தத்திலிருந்து நம்ம விடுபட்டு இறைவன் சங்கிலி அந்த 3 குணங்கள்லாம் இருக்குது இல்லையா, அது மெயினா அந்த 3 குணங்கள் தான் நம்ம சங்கிலி மாதிரி கட்டி போட்டு வச்சிருக்கு. அந்த சாஸ்திர விதிப்படி போனா அதை பின்பற்றி ஆன்மீக உணர்வில் போகும்போது நமக்கு விடுதலையும் கிடைக்கும், அதுக்கப்புறம் நமக்கு அமைதியும் கிடைக்கும். ஆனா நீங்க மனம் போன போக்குல போனீங்கன்னா என்ன ஆகும், மேலும் மேலும் ரஜோ குணத்திலும் தமோ குணத்திலும் நீங்க போய்கிட்டே இருந்தீங்கன்னாக்க பந்தத்துலதான் மீண்டும் மீண்டும் அந்த பந்தத்துல பிறப்பு இறப்பு வியாதி முதுமை இப்படிதான் நம்ம வந்துகிட்டே அந்த பிறப்பு சுழற்சியிலேயே வந்துகிட்டே நம்ம இருப்போம். அதனால அசுரகுணம் கொண்டவர்கள் நான் மீண்டும் மீண்டும் இருண்ட உலகிலே தள்ளுகிறேன். இதெல்லாம் அசுர குணத்துல இருக்குது. ஆனா இப்ப உங்களுக்கு ஒரு சாய்ஸ் கொடுத்திருக்காங்க, நீங்க எந்த தேர்வு எந்த விளைவை பார்க்க போறீங்க. சாஸ்திர விதிப்படி நடந்தீங்கன்னா விடுதலையும் மற்றும் அமைதியும் கிடைக்கும். இல்ல மனம் போன போக்குல நான் எப்படினாலும் இருந்துட்டு போறேன்னா பந்தம் தாழ்ந்த பிறவிகளாக கொடுக்கும். சோ இறைவன் என்ன பண்றாரு, இந்த மாதிரி உள்ளவங்களை மீண்டும் மீண்டும் பிறப்பு இதுல கொண்டு போய் அவர் தள்ளிடுவார், இருண்ட உலகில தான் தள்ளுவார். சோ நம்ம அதுல இருந்து மீண்டு வர்றதுக்கு நம்ம பந்தத்துல வேண்டாம், நம்ம பட்டது போதும். அதனால நம்ம இனிமேல இப்ப நமக்கு தெரியல, இப்ப கொஞ்சம் கொஞ்சம் நமக்கு தெரியுது. நம்ம விடுதலை பெறுறதுக்காக நம்ம என்ன பண்ணணும், சாஸ்திர விதியை பற்றி நம்ம போறது ரொம்ப அதுதான் நமக்கு ஒரு இந்த தேர்வின் இது விளைவு. நமக்கு விடுதலை கிடைக்கணும். சோ சாஸ்திரத்தை எல்லாரும் நம்ம பின்பற்றுவோம். ஹரி கிருஷ்ணா. நெக்ஸ்ட். தஸ்மா சாஸ்திரம் பிரமாணம் தே காரிய ஆகர்ய யவஸ்திதோ ஞாத்வா சாஸ்திரவிதானோக்தம் கர்ம கர்தும் இஹார்ஹசி. எது கடமை என்றும் எது கடமை அல்ல என்றும் சாஸ்திரங்களின் விதிகளால் ஒருவன் புரிந்து கொள்ள வேண்டும்படியாக ஏற்றம் பெறுவதற்கு இத்தகு சட்ட திட்டங்களை அறிந்து அவன் செயல்பட வேண்டும். நெக்ஸ்ட் பிரபுஜி. அப்ப உண்மையை உறுதி செய்வது எப்படி, எது உண்மை எப்படி? இப்ப உண்மை என்ன, நம்ம அசுர குணத்துல இருந்து தெய்வீக குணத்துக்கு நம்ம தான் அது சாய்ஸ். ஏற்கனவே நம்ம விட்டாச்சு. எப்படி நீங்க என்ன பண்ண போறீங்க நம்ம முதவே சொல்லியாச்சு. சோ அந்த உறுதி எப்படி செய்யணும், எப்படி தெய்வீக குணத்துக்கு போகலாங்கிறது இது அழகா காமிச்சிருக்காங்க. எப்படி இருந்தா நம்ம இந்த அசுர குணத்துல இருந்து மீண்டு ஆன்மீக வழியில போலாங்கிறதுக்கு அழகா கொடுத்திருக்காங்க. 3 இது கொடுத்திருக்காங்க பாருங்க. குரு, சாஸ்திரம், சாது. இது குருட்டு நம்பிக்கை அல்ல, அறிவியல் பூர்வமான சரிபார்ப்பு முறை. இது உண்மைதான், இது உண்மை, அடிச்சு சொல்லலாம் உண்மை. நம்ம இந்த அசுரர் குணத்துல இருந்து மீண்டு தெய்வ குணத்துக்கு வரணும்னா இதை பின்பற்றணும். எப்படி பின்பற்றணும், நம்ம ஒரு சீட பரம்பரையில இருந்து வந்த ஒரு குருவின் வழிகாட்டுதலின்படி சாஸ்திர விதிகளில் என்னென்ன சொல்லப்பட்டிருக்கோ அதை புரிஞ்சுக்கிட்டு சாது சங்கத்தோட சேர்ந்து தொண்டு செய்யும் போது நம்ம இதுல இருந்து விடுபடலாம். நமக்கு ஃபர்ஸ்ட் என்ன ஏற்றம் கிடைக்கும் ஆன்மீகத்துல. முதல்ல இந்த பங்க குரு போட்டிருக்கு, சாஸ்திரம் போட்டிருக்கு, சாது. இப்ப குரு நமக்கு சாஸ்திரத்தை பின்பற்றுறதுக்கு எப்படி பின்பற்றணும் அவர் நமக்கு சொல்லுவாரு. சோ ஆட்டோமேட்டிக்கா நமக்கு சாஸ்திர விதிகள் குருவால நமக்கு கிடைச்சிரும், அந்த ஞானம் நமக்கு கிடைச்சிரும். அதோட சேர்ந்து ஒரு சாதுகளோட சத்சங்கம் பண்ணும்போது ஏற்கனவே அவங்களும் ஞானம் பெற்றவர்களா இருப்பாங்க. சோ அவங்க வழியிலேயே நம்ம சாஸ்திரத்தை பின்பற்றி நம்ம பக்தி பாதையில செல்வதற்கு இது ஒரு நல்ல வழி. சோ நம்ம அதைத்தான் நம்ம பின்பற்றணும். ஹரே கிருஷ்ணா. நெக்ஸ்ட் பிரபுஜி. தூய்மைக்கான வழிமுறைகள். அழகா இது நம்ம ஒவ்வொரு இடவையும் நம்ம இவ்வளவு நாள் 18 நாள் நம்ம சொல்றது இதுதான். கடைசி இந்த சாப்டர்லயும் சொல்வது இதுதான், தூய்மைக்கான வழிமுறை.
இப்ப நாம மனது தூய்மை அடையணும். நமக்கு அது பாருங்க இதயத்தை தூய்மைப்படுத்தல் தான் தூய்மைக்கான நம்ம எல்லாத்துக்கும் இப்ப உடலெல்லாம் பண்ணனா போதாது. நம்ம வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் என்ன செய்யறோம், வெளி உடலுக்கு தான் கொடுக்கும். இந்த உள்ள இருக்கிற ஆத்மாவை யாரும் கிடையாது. வெளிப்புறத்துல இருக்கிறதான் நம்ம ரொம்ப கவனிச்சுக்கிறோம். உடம்புக்கு இதை பார்த்துக்கணும், அதை பார்த்துக்கணும், அலங்காரம் பண்ணிக்கணும் அப்படின்னு அந்த ஆடம்பரத்துல அந்த பௌதிகத்துலதான் நம்ம இருக்குமே. நம்ம இருதயத்துக்குள்ள ஒரு குட்டி ஒண்ணு இருக்குதே, பரமாத்மா இருக்காரே அப்படின்னு கூட யாருக்கும் தெரியல. சோ நம்ம நமக்கு வந்து கான்சியஸ் நம்ம வந்து அந்த குட்டி ஆத்மா மேல அந்த இறைவன் மேல நம்ம வந்து பண்ணணும். அவரை வழிபடுறதுக்கு நம்ம இதய சுத்தம் வேணும், புற சுத்தமும் வேணும், அக சுத்தமும் வேணுங்கிறத எல்லாரும் நல்லா தெரிஞ்சுக்கோங்க. அதுக்கு நம்ம அக சுத்தம் அடைவதற்கு நம்ம பியூரிட்டி ஆகணும்னா என்ன செய்யணும்னா நாம ஜெபத்தை சொல்லணும். எப்போ இறைவனோட திருநாமத்தை வந்து உச்சரிச்சுக்கிட்டே இருக்கணும். ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே. இது போல நமக்கு அழகா ரொம்ப சிம்பிள் உட்கார்ந்துட்டு நம்ம ஜபம் பண்ணிட்டோம்னாக்கோ நம்ம இருக்கிறத சொல்ல சொல்ல நம்ம மனசுல தூய்மை அடைவோம். நம்ம அடுத்து வந்து சத்சங்கத்தோட சேரணும். அது ஏற்கனவே அந்த பிரஜல்பா, அதாவது தேவையில்லாதவங்களோட நம்ம கண்டதை கழித பேசி நெகட்டிவ் கிரியேட் பண்றதுக்கு பதிலா பாருங்க நம்ம சத்சங்கத்துல சேரும்போது இப்ப கூட பாருங்க நம்ம வந்து இப்ப இவ்வளவு பேர் கூட்டிட்டோம், ஒருத்தர் பழகிட்டோம். ஆனா பாருங்க நம்ம எப்பயாவது கால் பண்ணும்போது பாருங்க, நம்ம பேசும்போது பாருங்க, நம்ம வந்து ஒருத்தர் பார்த்துக்கல செஞ்சுக்கல. ஆனா கூட நம்ம என்ன இந்த நேரம் உட்கார்ந்து இருக்கோம், நம்ம எதை பற்றி பேசுறோம், குடும்ப கதையா பேசிட்டு இருப்போம் இல்ல, இறைவனோட நாமத்தை பத்தி பேசிட்டு. அப்ப நமக்கு இறைவனுக்கு உண்டான உறவு வருது. நம்ம எந்த நேரம் அவர் கேட்டுக்கிட்டு இருக்காரு, நம்ம நினைக்கிறோம் அவர் இல்ல, அவர் தூணிலும் இருப்பார் துரும்பிலும் இருப்பார். ஏன்னா அது மாதிரி நம்ம வந்து இப்ப நம்ம இருக்கிறோம், நீங்களும் இருக்கீங்க, நானும் இருக்கிறோம், எல்லாரும் உட்கார்ந்து இதை கேட்டுட்டு இருக்கோம், இறைவனோட நாமத்தை பத்தி பேசிட்டு இருக்கோம். இப்ப வந்து நம்ம வந்து சத்சங்களோடு சேரும்போது நம்ம வந்து பௌதிகத்தை விட்டுட்டு ஆன்மீக வழி செல்வதற்கான ஒரு உறவு முறையை சத்சங்கம் நமக்கு கொடுக்குது. அடுத்து வந்து நம்ம கிட்ட வந்து 4 பாவ குணங்கள், அதாவது ஒரு கெட்ட பழக்கம், அந்த பழக்கத்துல இருந்து மாறணும். அப்ப அதுல இருந்து நம்ம பாவத்துல இருந்து விடுபட்டாலும் நம்ம வந்து தூய்மை அடைவோம். அது என்னன்னாக்க போதை, சூதாட்டம், மாமிசம், தகாத உறவு, போதைப் பொருளை நம்ம எது பண்ணக்கூடாது, கேம்பிளிங் நம்ம பண்ணக்கூடாது. அது பாருங்க கேம்பிளிங் எல்லாம் இப்ப இன்றைய இளைஞர்கள்லாம் போய் சூதாட்டத்தை போய் பணத்தை போய் போதையில குடிச்சிட்டு அவங்க எங்க எப்படி இருக்காங்கன்னே தெரியாது, கீழே சாக்கடைக்குள்ள விழுந்து எந்த இடத்துல இருக்கிறோங்கிறது, அதெல்லாம் எதனால, போதையினால. சூதாட்டம் போய் பாவம் சம்பளத்தை வாங்க பணம் சேர்க்கணுங்கிற ஆசைக்குள்ள போய் அங்க போய் தோத்துட்டு வந்துடுவோம். அந்த தோத்து போன ஐயோ நம்ம மனவேதை, காசை விட்டுட்டோமே அப்படின்னு சொல்லி உயிரை மாற்றிக்கக்கூடிய அளவுக்கு கூட அது கொண்டு போயிடும். சோ அதையும் நம்ம விடணும். அடுத்து மாமிசம் வந்து அது சாப்பிட விடணும். நமக்கு இறைவன் கொடுத்திருக்காரு அழகா காய், கனி, பழம், பால் எல்லாம் இருக்குது, அதை சாப்பிடாம அதாவது வாய் ருசிக்காக ஒரு பாவம் அப்பாவி மிருகத்தை கொன்னு அந்த கறியை அந்த மாமிசத்தை ஏன் சாப்பிடுறோம், இந்த வாய் ருசிக்கு. எனக்கு இறைவன் நமக்கு இந்த உலகத்துல அவ்வளவு அழகான கொடுத்திருக்காரு, காய்கறிகள், பழங்கள், பசு கொடுக்குது நமக்கு பால், அதெல்லாம் விட்டுட்டு தேவையில்லாம இந்த நாக்கு ருசிக்காக அந்த மாமிசத்தை சாப்பிடும். சோ அந்த மாமிசத்தையும் நம்ம விடணும். முடிஞ்ச அளவுக்கு ஒரு போர்ட்ஸ்ல நான் சொல்றேன், நீங்க அப்புறம் தப்பா எடுத்துறாதீங்க என்ன இவ்வளவு இப்படின்னு. பட் உண்மையில ஃபேக்ட் அதுதான். சத்துவே உணவு சாப்பிடுவது நம்ம ஞானத்துக்கு ஒரு வழிமுறையை காட்டும். அடுத்து தகாத உறவு. அப்ப வந்து நமக்கு தகாத உறவு எப்பயுமே வச்சுக்க கூடாது. ஒரு கிரகஸ்தனா இருக்கும்போது எதுக்கு அது ஒரு திருமண சடங்குன்னு வச்சிருக்காங்க, அது ஒரு தூய்மையை அந்த உறவை தூய்மைப்படுத்துறதுக்கு தான் திருமணம் ஒன்று வச்சிருக்கிறாங்க. சோ நம்ம வந்து அந்த இதுல பௌதிகமா அந்த இதுல நம்ம குடும்ப வாழ்க்கையை நடத்தணும் பொழுது வேற தகாத உறவுல வந்து நம்மளுடைய உறவு வைத்துக் கொள்ளக்கூடாது. இந்த 4 இதை நம்ம மொத்தம் நாம ஜபம், சத்சங்கம், 4 பாவங்களிலிருந்து நம்ம விடுபடுதல், இதெல்லாம் நம்ம செய்யும் போது நம்ம மனம், ஆத்மா வந்து நம்ம இதயம் வந்து ரொம்ப தூய்மை அடையும். அதுதான் இதை நம்ம ஃபாலோ பண்ணணும். ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. உங்கள் புத்திசாலித்தனத்தை அவமதிக்காதீர்கள். கடவுளை மறுப்பது மிக பெரிய அறியாமை. கிருஷ்ணரை சரணடைவதே உண்மையான அறிவு. பகவத்கீதையை முறையாக கற்று வாழ்க்கையை மாற்றுங்கள். அப்ப வந்து நமக்கு இதுல எல்லாம் இப்ப தெரியும், நமக்கு அழகா தெரிஞ்சிருது நமக்கு மேல யாரு இருக்கிறாருங்கிறது. நம்ம இப்ப படிச்சுட்டு இருக்கோம், இந்த 16 நாளாவும் நம்ம கொடுத்தோம், இன்னும் 2 நாளும் நம்ம அவரை பற்றி தான் படிக்க போறோம். இதுவரைக்கும் நமக்கு தெரிஞ்சிருக்கும் அனைத்துக்கும் காரணம் அவர் தான். இந்த உலகத்தை படைத்தவரும் அவர் தான், உன்னதமானவரும் அவர் தான், நமக்கு உணவு அளிப்பவரும் அவர் தான், நம்ம அனுபவிக்கு எந்த ஒரு செயலை செய்வதற்கும் அனுபவிப்பதும் அவர்தான். சோ எல்லாத்துக்கும் மூல காரணம் யாரு?
கடவுள் என்பது நமக்கு தெளிவா தெரியுது. இது தெரியாம மறுக்கிறது வந்து இக்னரன்ஸ், அறியாம. அப்ப இதுக்கெல்லாம் நமக்கு என்ன செய்யறது? அப்ப இந்த இப்படிப்பட்ட நமக்கு இவ்வளவு நம்ம மேல இவ்வளவு கருணை காட்டுகின்ற இறைவனை கிருஷ்ணரை நம்ம என்ன செய்யணும்? உண்மையான பக்தியோட அவரோட நம்ம வந்து டோட்டல் சரணாகதி அடையணும். சரணடைவதுதான் நம்ம உண்மையான அறிவு. உண்மை அறிவு என்ன? அவரே நீயே எனக்கு கதிப்பா அப்படின்னு சொல்லி கிருஷ்ணர்கிட்ட நம்ம சரண அடைஞ்சிடும். சர்வதர்மான் பரித்தேஜ்யமாம் ஏகம் சரணம் பிரஜ அகம் துவாம் சர்வ பாப்பேபிய மோட்சயிஷாமி அப்படின்னு 18வது அத்தியாயத்துல 66வது ஸ்லோகத்துல சொல்லியிருக்காரு. என்ன செய்யறோம்? நம்ம மொத்த நீதான்ப்பா, மொத்த டோட்டல் நீங்க சரண் அடைஞ்சிட்டோம், நம்ம இறைவன் கிட்ட அடைஞ்சிட்டோம்னா அவர் நம்மளை மன்னித்து நம்மளை வந்து நல்ல மேல்நிலைக்கு கொண்டு போவார். சோ நம்ம என்ன பண்ணணும்? பகவத்கீதைய டெய்லி இப்ப உங்களால முடிஞ்ச அளவு படிங்க. புக் இருந்துச்சுன்னா படிங்க. வீட்டுல புக் இருந்துச்சுன்னா இன்னைக்கு நான் சொல்லி கொடுத்ததை நீங்களும் ரெஃபர் பண்ணி பாருங்க. நம்மளுடைய வாழ்க்கையை வந்து மாற்றலாம். அதுதான் நம்மளுடைய அறிவு என்ன? நம்மளுடைய வாழ்க்கை முறையில இப்ப இருக்கிற பந்தத்துல இருந்து சிறிது நம்ம அதுல இருந்து இறைவனுடைய அறிவு என்பதுதான் நம்ம புத்திசாலிய நம்ம கொண்டு போறது. ஹரே கிருஷ்ணா. நெக்ஸ்ட் பிரபுஜி. இப்ப வந்து நம்ம வந்து மகாமந்திரம், ஹரே கிருஷ்ண மகாமந்திரம் சொல்வதற்கு முன்னாடி பஞ்சதத்துவ மகாமந்திரம் நம்ம எப்பவுமே சொல்லணும். ஏன் இந்த பஞ்சதத்துவ மகாமந்திரம் சொல்றேன்னா, ஹரே கிருஷ்ண மந்திரம் சொல்றதுக்கு முன்னாடி சில சமயங்கள் நம்ம வந்து தவறுகள் செய்யலாம், கவனக்குறைவோட செய்யலாம். சொல்லும் போது ப்ரொனன்சியேஷன்ல ஏதாவது தப்பு இருக்கும். இதெல்லாம் அவங்க வந்து அந்த நம்மளுடைய கோசாமிகள் எல்லாம் வந்து இந்த பஞ்சதத்துவ இவர்கள் பகவான் இவங்க எல்லாரும் நம்மளை மன்னித்து அந்த இதுல இருந்து நம்மளை கொண்டு வா. சோ நம்ம ஒவ்வொரு இடம் ஹரே கிருஷ்ண மந்திரத்தை சொல்றதுக்கு முன்பு இந்த பஞ்சதத்துவ மகாமந்திரத்தை நம்ம எல்லாரையும் சொல்லணும். ஜெய் ஸ்ரீ கிருஷ்ண சைத்தன்ய பிரபு நித்யானந்த ஸ்ரீ அத்வைத கதாதார ஸ்ரீ வாசாதி கௌர பக்த விருந்த. ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. இப்படி சொல்லிக்கிட்டே போவோம். 108 முறை சொல்லிட்டோம்னா திருப்பி 108 முறை சொல்லிட்டேன்னா திருப்பி அது வந்து ஒரு மாலைன்னு கணக்கு. திருப்பி நீங்க பஞ்சதத்துவ மந்திரத்தை நம்ம சொல்லணும். சோ இந்த மாதிரி நம்ம டெய்லி நம்ம வாழ்க்கையில நமக்கு ஈஸியான முறை, மத்தது செய்ய முடியாட்டாலும் அந்த ஈஸியான முறை நம்ம உட்காந்து நாள் முழுக்க நமக்கு 24 மணி நேரம் இருக்குது. அதுல நமக்கு கொஞ்சம் கொஞ்சமா முன்னேற்றம் அடைந்து மனதை தூய்மைப்படுத்துவதற்கு நம்ம பிரபுபாதர் அவர் ஆச்சாரிய பிரபுபாதர் நமக்கு சொல்லி கொடுத்துட்டு போன அந்த சிறிய மந்திரத்தை நம்ம டெய்லி சொல்லும் போது நம்ம மனசு வந்து பூர்ணமா பியூரிஃபை அடையும். இறைவனுக்கு செல்வதற்கு ஆன்மீக வழியில அவருடைய உணர்வுல போறதுக்கு இது ரொம்ப ரொம்ப நமக்கு உதவியாக இருக்கும். எல்லாரும் சேர்ந்து நம்ம 3 தடவை இந்த ஹரே கிருஷ்ண மந்திரத்தை எல்லாரும் உச்சரிப்போம். சொல்லுங்க. ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா டிவோட்டீஸ். இன்னைக்கு செஷன் இதோட முடிஞ்சது. பிரபுஜி எண்டிங் பிரேயர் போடுங்க பிரபுஜி. வாஞ்சகல்பதருப்யஸ்ச கிருபா சிந்துப்ய ஏவச்ச பதித்தானா பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமக. அனந்த கோடி வைஷ்ணவ விருந்தகி ஜெய், அனந்த கோடி பக்த விருந்தகி ஜெய், ஸ்ரீல பிரபுபாதா கி ஜெய், நாமாச்சாரிய ஹரிதாஸ் தாக்கூர் கி ஜெய், ஹரே கிருஷ்ண மகாமந்திர கி ஜெய், ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு கி ஜெய், भगवत गीता और भगवत ग्रंथों की जय, श्री श्री राधा गोविंदा की जय, अयोध्या श्री रामलल्ला की जय, गौर प्रेमानंद हरि हरि बोल. இதோட நம்மளுடைய செஷன் முடிஞ்சது. இன்றைய செஷன் உங்களுக்கு எப்படி இருந்தது? ஒரு சின்ன ரீகேப் கொடுக்கவா? நல்லா புரிஞ்சதா? நீங்க கொஞ்சம் எனக்கு எப்படி சொல்றேன்னு கொஞ்சம் சொன்னீங்கன்னா நான் என்னுடைய இதை கொஞ்சம் மாத்துறதுக்கு தான் கேட்கிறேன். டிவோட்டீஸ் சொல்லுங்க. இப்ப நம்ம 4-5 நாளா பழகிட்டோம், நம்ம இதுல இருக்கிறோம். கொஞ்சம் உங்களுக்கு என்னோட இது தெரிஞ்சிருக்கும். ஸோ ஏதாவது இருக்கும் கேட்கறதா இருந்தா எது உங்களுக்கு புரியலன்னு கேளுங்க. இல்லாட்டி நான் ஒரு சின்ன ரீகேப் உங்களுக்கு நம்ம கொடுத்துறோம். நம்ம ரெண்டு வழி இருக்கு. நம்ம வந்து தெய்வீக வழியை பின்பற்றதா அசுரரை பின்பற்றதான்னு நம்ம பார்த்துக்கணும். அடுத்து வந்து அதுக்கு வந்து உதாரணம் வந்து ஃபர்ஸ்ட்
நம்ம வந்து 26 குணங்கள் வந்து அசுரர் குணங்கள் இருக்குது. அதுல வந்து ஃபர்ஸ்ட் வந்து பயமின்மைங்கிறத பார்த்திருக்கோம். இந்த தெய்வ குணங்கள் எல்லாம் 26 இருக்கனால நான் வந்து சிம்பிளா ஒரு 4 கொஞ்சம் சொன்னேன். தவம், சுய கட்டுப்பாடு, தூய்மை 12 சொல்லியிருக்கேன். தவம், சுய கட்டுப்பாடு, தூய்மை, வாய்மை, தனம், அகிம்சை, லோபமின்மை, பிறர் குறையை காணாது, வேதங்களை படித்தல், தியாகம், சாத்வீக உணவு அப்படின்னு நம்ம உங்களுக்கு எல்லாத்துக்கும் சொல்லிட்டேன். அடுத்து நமக்கு வந்து அகிம்சை எப்படி இருக்கணும், வாய்மை எப்படி இருக்குங்கிறத வந்து நான் உங்களுக்கு சொல்லிட்டேன். அடுத்து நம்ம கல்வி முறைகள் இருக்குது. அந்த கல்வி முறையை மாற்றுறதுக்கு கல்வியில வந்து கொஞ்சம் ஆன்மீக பாடங்கள் இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டேன். அந்த அடுத்து வந்து அசுர குணங்கள் வந்து நம்ம வந்து ஆன்மாவின் வழிக்கு வந்து அழிவுக்கு தான் கொண்டு செல்லும். காமம், குரோதம், லோபம் இதெல்லாம் நம்மளை வந்து ஆன்மீக வழிக்கு தடங்களாக இருக்கும். சோ இந்த அடுத்து வந்து நம்ம யார வந்து நம்ம 7 தாய்மார்கள் போற்றக்கூடிய 7 தாய்மார்களை பற்றி பார்த்தோம். அது சொந்த தாய், பூமி தாய், பசு, செவிலிய, மகாராணி, குருவின் மனைவி, அந்தணரின் மனைவி, இதை பற்றி நம்ம எல்லாம் படிச்சோம். கடைசியில நம்ம வந்து எப்படி நம்ம இறைவன் கிட்ட போறதுக்கு அப்படிங்கிறதுக்கு சாஸ்திர வழிப்படி போனோம்னாக்க நம்ம விடுதலை பெற்று அமைதி அடைவோம். மனம் போன போக்குல போனா திருப்பி பந்தத்துல பட்டு நம்ம தாழ்ந்த பிறவிக்கு போவோம். மீண்டும் மீண்டும் இந்த பூமியில் பிறக்கக்கூடியது வரும், இல்லாட்டி நரகலோகத்துக்கு போகக்கூடிய இதெல்லாம் வரும். சோ நம்ம இதெல்லாம் பின்பற்றி அந்த உண்மையை உறுதி செய்யணும். அதாவது நம்ம சாஸ்திர வழியை பின்பற்றி போகணும்னாக்க எப்படி போனா ஒரு குருவோட வழிகாட்டுதல்படி போய் சாஸ்திரத்தை படிச்சு சாது சங்கத்தோட சேர்ந்து உண்மையான இறைவனர் சொல்லக்கூடிய வழிபாதையை வந்து நம்ம போகணும் அப்படின்னு சொல்லி பண்ணேன். அப்ப நம்ம மனசு இதயத்தை தூய்மைப்படுத்துறதுக்கு என்னன்னாக்க ஜபத்தை சொல்லணும், சத்சங்கத்தை சொல்லணும், 4 பாவங்களை விடணும் அப்படின்னு. இதுல வந்து நம்ம கரெக்டா வந்து இறைவனை மறுப்பது வந்து அறியாமை, இறைவனை சரணாகதி அடைவது உண்மையான அறிவுங்கிறத மூலம் உங்க எல்லாத்துக்கும் சொல்லிக்கிறேன். ஹரே கிருஷ்ணா, ஹரே கிருஷ்ணா. இதோட நம்மளோட செஷன் முடிஞ்சது.